പല്ലശ്ശന പടിഞ്ഞാറേ ഗ്രാമം സന്താന ഗോപാലകൃഷ്ണ ക്ഷേത്രത്തിൽ വൈകുണ്ഠ ഏകാദശി മഹോത്സവത്തോടനുബന്ധിച്ച് ബുധനാഴ്ച ആറാട്ട് എഴുന്നള്ളത്ത് നടത്തി. രാവിലെ പൂജയ്ക്ക് ശേഷമാണ് എഴുന്നള്ളത്ത് നടന്നത്. ദീപാരാധന, അന്നദാനം, പുഷ്പാഭിഷേകം, മഹാദേവാരാധന, വാരജപം എന്നിവയും നടന്നു. ഗ്രാമവേദികളിലൂടെ ഭഗവാനെ എഴുന്നള്ളിച്ച് സ്നാനക്കുളത്തിലെത്തിച്ചു. തുടർന്ന് ധാര, അഷ്ടദ്രവ്യ ധാര എന്നിവയും മഞ്ഞൾ നീരാട്ടും കളഭാഭിഷേകവും നടന്നു. അകത്തേക്ക് ഭഗവാനെ എഴുന്നള്ളിച്ചു. നിരവധി ഭക്തജനങ്ങൾ പരിപാടിയിൽ പങ്കെടുത്തു. 26 മുതൽ ജനുവരി 1 വരെയാണ് ഉത്സവം. പല്ലശ്ശന പടിഞ്ഞാറേ ഗ്രാമം ശ്രീ സന്താന ഗോപാലകൃഷ്ണസ്വാമി ക്ഷേത്രത്തിൽ എല്ലാ കൊല്ലവും നടത്തിവരുന്ന വൈകുണ്ഠ ഏകാദശി രഥോത്സവം ഇക്കൊല്ലം 51ാമത്തെ വർഷമായിരുന്നു. ലോകേ ലുഭ്യദ്ദുപേകേ കുമതി ജനകുലേ വ്യാകുലേ ജീവജാലേ വിഷ്ണോർഭക്ത്യാ വഗീനേ ധനമുപഗതേ മാധവേ ധർമ്മസിദ്ധേ അർച്ചാരൂപസ്യ വിഷ്ണോ പദകമലയുഗാരാധനായാവതീർണഃ ക്ഷേത്രേസ്മിൻ നൈമിഷാക്യേ സജഗത ഭഗവാൻ വിശ്വവന്ദ്യോ മുനീന്ദ്രഃ. രുക്മിണി സത്യഭാമാസമേത ശ്രീ സന്താന ഗോപാലകൃഷ്ണ സ്വാമി പ്രധാന മൂർത്തിയായ പല്ലശ്ശന പടിഞ്ഞാറ് ഗ്രാമത്തിലുള്ള ക്ഷേത്രത്തോട് ധ്വജാരോഹണത്തിൽ നിന്ന് തുടങ്ങിയുള്ള பிரம்மோத்சவம் 5 தினமாக நடக்கிறது. இங்கே நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போது தீர்த்தோத்சவத்தோடு கூடி வைகானச பகவத் சாஸ்திர விதி பிரகாரமாக இங்கே இந்த உற்சவம் இங்கே நடக்கிறது. ஆரம்பத்திலேருந்து இந்த ஆரம்ப நாளாக்கியுள்ள மிருத்சங்கிரகணம், அங்குரார்ப்பணம், வாஸ்து சாந்தி, கிராம வீதியை சுத்தி பண்ணி வாஸ்து சாந்தி, ரக்ஷாபந்தனம் பண்ணி இந்த உற்சவமானது ஆரம்பிக்கிறது. இந்த உற்சவங்கிறது வைகானச ரீதியில் ஏகதின பிரம்மோத்சவம், பஞ்சதினம், சப்ததினம், நவதினம் அப்படி ஒரு விதி பிரகாரம் ஒரு நாளில் சொல்லியிருக்கு. நம்ம இங்கே அனுஷ்டிக்கிறது பஞ்சதினம் 5 நாளாயிட்டு நம்ம கொண்டாடுறது. கொடியேற்றத்துலேருந்து ரத இது வரைக்கும் தேர் வரைக்கும் உள்ளது 5 நாள் கணக்காக்கி அப்படி நம்மளை இங்கே வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நம்மளை இங்கே தேர் வராமல் நம்ம கணக்காக்கி பண்ணிட்டு இருக்கோம். அது ஒரு உற்சவம் முடிஞ்சதுன்னா சுவாமியை பிரீதிப்படுத்துறதுக்காகவும் அந்த புஷ்ப யாகத்தையாகவும் சொல்லியிருக்கு. அந்த புஷ்ப யாகம் கேட்டதாக இந்த புஷ்பாபிஷேகங்கிறதுக்கு நம்ம சாயங்காலம் நம்மளங்க புஷ்ப யாகம் பண்ணி அந்த வாரத்தோடு கூடி இந்த உள்ள ரத மகோத்சவம் கம்பீரமாக சமாளிக்க போகிறது. ராதே கிருஷ்ணா, நமஸ்காரம்.